ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரியல் ஃபெதர் சேனல். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம புதுசாக ஒரு ஜோடி காக்டெயில் வாங்கியிருக்கோம். அது என்னென்ன சாப்பிடும், அதுக்கு என்னென்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அந்த உணவுகளை எந்தெந்த டைமில் கொடுக்க போகிறோம், எந்த உணவு அதிகமாக சாப்பிட்டா பறவைங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அந்த வீடியோவில் அடங்கியிருக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கூண்டுக்குள்ளே முக்கியமாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா கனவா மீன் ஓடு. இந்த கனவா மீன் ஓடு எதுக்கு கூண்டுக்குள்ளே கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ப்ரீட் ஆகிற டைமில், சாதாரணமாக உள்ள டைமில் அது கடித்து சாப்பிடும். இந்த கனவா ஓட்டில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், மேங்கனீஸு, பல தாது உப்புகள் அடங்கியிருக்கு. பறவைங்களுக்கு தேவையான சத்து இதில் நிறையாவே இருக்குது. ஒரு ட்ரேவில் பார்த்தீங்க அப்படின்னா தினை, சூரியகாந்தி விதை கொஞ்சம். சூரியகாந்தி விதை அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு 50 விதை எண்ணி போடணும். அந்த 50 விதையே போதும். அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொழுப்பு அடைச்சி முட்டை விடாது. நம்ம கூண்டுக்குள்ளே ஒரு பவுலில் 300 மில்லி தண்ணி அளவு குறையாமல் இருக்கணும். அதாவது 300 மில்லிக்கு கம்மியாக வைக்கக்கூடாது சின்ன பாத்திரத்தில். எதுக்காக சின்ன பாத்திரத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னா, வெயில் டைமில், அதிகமாக வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா காக்கையில் வந்து அதில் உட்காந்து குளிக்கும். அதனால் தண்ணி பாத்திரம் கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கணும். நம்ம தண்ணி வைக்கிறப்ப தண்ணி வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். காலையில் ஒரு ட்ரிப்பு தண்ணி மாற்றணும், சாயந்தரம் ஒரு ட்ரிப்பு. பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோப்பு போட்டு கழுவக்கூடாது, சாதாரணமாக கழுவிட்டு தண்ணி வைக்கணும். தண்ணி சுத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம எப்பயுமே கவனிச்சிக்கணும். தனியாக ஒரு பவுலில் கொண்டக்கடலை ஊற வச்சது ஒரு கைப்பிடி அளவு டெய்லி வைக்கணும். ஒரு பேருக்கு ஊற வச்சதுன்னா முதல் நாள் சாயந்தரம் 6 மணிக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு ஊற போட்டணும். அடுத்த நாள் காலையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை பறவைங்களுக்கு வைக்கணும். இதே மாதிரி ஊற வச்சு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, கோதுமை, தட்டைப்பயிறு, கருப்பு உளுந்து, பச்சை பட்டாணி, நிலக்கடலை பச்சை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், சிவப்பரிசி, இது மாதிரி பல தண்ணிகளை கொடுக்கலாம். ஊற வச்சு நம்ம பறவைங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் முதல் நாள் சாயந்தரம் ஊற வச்சுட்டு காலையில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு நம்ம பறவைங்களுக்கு கொடுத்தா போதும். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் ஒரே நாளில் எல்லாத்தையும் ஒவ்வொரு கைப்பிடி கொடுக்கணும்னு அளவு கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒவ்வொரு கைப்பிடி அளவு நம்ம வச்சுட்டு வரலாம். அப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒரு கைப்பிடி அளவு நம்மளால் வைக்கிற சிரமமாக இருக்குது அப்படின்னா, எல்லாத்துலேயும் 1 கிலோ வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கைப்பிடி ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காலையில் நம்ம வைக்கலாம் பறவைங்களுக்கு. காக்டெயிலுக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணிக்கு மல்லி, புதினா, பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, குப்பைக்கீரை, இது மாதிரி ஏதாவது ஒரு கீரை மத்தியானம் 12 மணிக்கு சின்னதாக கட் பண்ணி அரைஞ்சி சைஸு கட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பெருசாக போட்டிங்க அப்படின்னா எல்லா பார்ட்டியும் திங்காது அது. அதனால் சின்னதாக கட் பண்ணி நம்ம பறவைங்களுக்கு போட்டோம் அப்படின்னா அருமையாக விரும்பி சாப்பிடும். கீரை எந்த அளவுக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் போடலாம் ஒரு பேருக்கு. அந்த அளவு போட்டாலே அதுக்கு போதுமானது. இந்த கீரையில் எல்லா விட்டமினுமே இருக்குது. பறவைங்களுக்கு தேவையான எல்லா விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. அதனால் மத்தியானம் கீரை கொடுக்க நம்ம பழக்கப்படுத்தி வச்சுக்கணும் காக்டெயிலை பொறுத்தளவில். சாயந்தரம் 4 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி, கேரட்டு துருவி வச்சுக்கணும், பீட்ரூட்டு துருவி வைக்கலாம், பீன்ஸு வெட்டி வைக்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், கோவக்காய், வெள்ளரிக்காய், பாவக்காய், பச்சை மிளகாய், கொடமிளகாய், ஸ்வீட் கார்னு இல்லை நாட்டு சோளம். இப்போ சோளத்தை பொறுத்தளவில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பிஞ்சு சோளம். நாட்டு சோளம் ஸ்வீட் கார்னாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது பிஞ்சாக தான் இருக்கும். இப்போ நாட்டு சோளம் அப்படி வாங்குறீங்க அப்படின்னா பிஞ்சாக கேட்டு வாங்கணும், குருவிக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கணும். முத்த சோளத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கழிச்சல் வந்துடும். அதனால் செரிக்காது, கழிச்சல் வரும். அதனால் நெகத்தை வச்சு கிள்னிங்க அப்படின்னா அதுலேருந்து பால் வரும். அது மாதிரி சோளம் தான் நம்ம பறவைங்களுக்கு கொடுக்கணும். இந்த காய்கறியெல்லாம் எந்த அளவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலே போதும். இல்லை 2 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் கொடுக்கலாம். டெய்லி ஒரு காய்கறி கொடுத்தா போதும். எல்லா காய்கறியும் ஒரே நாளில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு காய்கறி வரிசையாக நம்ம சொன்ன காய்கறியை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய்கறி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா காய்கறியில் உள்ள எல்லா சத்துமே பறவைங்களுக்கு கிடச்சி பறவைங்களும் நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். நான் இப்படி தான் என்னோடய ஃபார்மில் பறவைங்களுக்கு காக்டெயிலை பொறுத்தவரை நான் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். இந்த நான் சொன்ன உணவு முறைகளை கரெக்டாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு ஜோடி வச்சுருந்தீங்க, கரெக்டாக ப்ரீடிங் ஆரம்பிச்சிட்டு ஒரு ஜோடி வச்சுருந்தீங்க அப்படின்னாலே ஒரு வருஷத்தில் 8 ஜோடியாக மாற்றிடலாம், 16 குருவியாக மாறிடும். இந்த வீடியோனால உங்களுக்கு பலன் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.